ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஞ்சல் பிளிஸ் விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான மசாலா டீ தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி டீ குடிக்கிறதுக்கு இந்த டீ போட்டு குடித்தோம்னா அடிக்கடி இந்த டீ கட்டாயம் போட்டு குடிப்பீங்க. இப்போ 2 துண்டு இஞ்சி, அப்புறம் 2 ஏலக்காய், ஒரு 5 மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடவே தட்டிட்டு ஒரு கிராம்பையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பால் அடுப்பில் வச்சு பால் உரம் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இப்போ தட்டினதான இஞ்சி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட நம்மளுக்கு தேவையான அளவு டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூளோட சாறு எல்லாம் இறங்கட்டும். இஞ்சியில் உள்ள சாறு எல்லாம் இறங்கி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். அடுப்பில் மீடியம் வச்சுட்டு நான் ஒரு 3 கற்பூரவள்ளி இலை நல்லா பெரிய இலையாகவே எடுத்திருக்கேன். அந்த 3 கற்பூரவள்ளியை நல்லா கழுகிட்டு அதை பிச்சு இதோட சேர்த்துக்கலாம். இந்த கற்பூரவள்ளி டீ வந்து சளிக்கு மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதே மாதிரி கற்பூரவள்ளி டீயை வந்து நம்ம அடிக்கடி போட்டு குடிக்கும்போது நெஞ்சு சளி பிரச்சனை நம்மளுக்கு வரவே செய்யாது. குழந்தைகளுக்கும் சளி தொந்தரவு வரவே செய்யாது. நம்ம நார்மலாக டீ போட்டு குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டீயை போட்டு குடிங்க. கண்டிப்பாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.